எங்க வீட்டிலே கொட்டை விடுறவன் இருக்கான். யாரா? நான் தாங்க. இந்த குரட்டை பிரச்சனையிலிருந்து 7 நாளில் விடுபட இயற்கையான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை பயன்படுத்துங்கள். குழந்தைங்க, பெரியவங்க, சொந்தக்காரங்க, மாமா, மச்சான், பெண் எல்லாரும் இது யூஸ் பண்ணலாங்க. எந்த சைடு எஃபெக்டும் கிடையாதுங்க. உங்கள் குடும்பத்தின் நிம்மதியான தூக்கம் தினந்தோறும் விஐபி ஸ்னோர் கேர் ஆயில். அப்புறம் என்ன, எல்லாரும் நிம்மதியா தூங்கலாம்.